இதுல பிளான் போறோம் நல்லா இருக்கும். இப்ப அவங்க அந்த இடத்துல கம்ஃபர்டபுளா உட்கார்ந்துகிட்டே இப்ப பிளான் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லா சீசனும் வருது வெளியே. ஒரு சீசன் விடாம எல்லாத்தையும் அது ஒரு இப்ப நீங்க பிக் பாஸ் வீட்ல இருக்கீங்க. இப்ப நீங்க பிக் பாஸ் வீட்ல இருக்கீங்க. அப்போ வீட்டுல இருக்குல்ல டிவி இல்ல அதெல்லாம் பாத்துட்டு வரணும்ன்ற அறிவுலாம் இல்லைங்க. ஆமா நீங்க சொல்லும் போதுதான் தெரியுது. நான் சொல்லும்போது ஒரே வெளியில போகணும் தெரியும். வெளியில போனா தெரியும்.